ஊரில் ஒரு சோம்பேறி மனுஷன் இருந்தான். அவன் எந்த வேலையும் செய்யாமல் சாப்பிடுவதும் தூங்குவதும் மட்டும் செஞ்சதால் அவனுக்கு உடம்பு ஃபுல்லாக வியாதிக. அவனால் டாக்டர் வீட்டுக்கு கூட போக முடியாமல் ஒரு டாக்டரையே வீட்டுக்கு வரவழைச்சான். அந்த டாக்டரும் ஒரு பாட்டில் நிறைய மாத்திரையை கொடுத்துட்டு, உனக்கு எப்பொழுதெல்லாம் வியர்வை வருகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த மாத்திரையை சாப்பிடு, மாத்திரை காலியானதும் வியாதியும் பறந்துடுன்னு சொன்னாராம். அந்த சோம்பேறியும் வீட்டுக்கு வந்து காத்திருந்தானாம் தனக்கு எப்போது வேர்க்கும் என்று. அப்போது அவன் மனைவி சொன்னாலாம், நீங்கள் ஏதாச்சும் வேலை செஞ்சாதானே வேர்க்குமே என்று. அவனும் தன் துணிகளை துவைப்பது, தோட்ட வேலை செய்வது, கடைக்கு போவது, நிலத்தில் வேலை செய்வது என உழைக்க ஆரம்பித்தான். ஒவ்வொரு முறை வியர்க்கும் போதும் அவன் மாத்திரையை சாப்பிட மறக்கவில்லை. கொஞ்ச நாள்லேயே அவனுக்கு வியாதி குணமடைந்து ஆரோக்கியமாயிட்டான். ஆனால் மாத்திரை பாதி தான் காலியாக இருந்தது. மீதியை டாக்டரிடமே கொடுத்து விட்டு கேட்டானா, எப்படி பாதி மருந்திலேயே எனக்கு குணமானது என்று. அதற்கு டாக்டர், உன் வியாதி மருந்தால் தீரவில்லை, சுறுசுறுப்பான உன் வேலைகளால் சோம்பேறித்தனம் போய் குணமடைந்து விட்டாய். நான் கொடுத்தது மருந்தே இல்லை, வெறும் துளசி வெல்லம் கலந்தது என்றாராம். அவனும் டாக்டருக்கு நன்றி சொல்லிவிட்டு சென்றானாம். இந்த கதையிலிருந்து நாம் தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, சோம்பலை நீக்கி சுறுசுறுப்பாக இருந்தால் நோயின்றி வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோடு பண்ணுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.